பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல். ஃபஸ்ட்டு முட்டைக்கோஸ் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கணும். இந்த முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணுறதுக்கு எங்கள் அம்மா செஞ்ச மாதிரி செய்ய போகிறேன். எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ் தன்மை மாறாமலே செய்வாங்க. இப்படி தான் இருக்கும். பொரியல் பண்ணி முடிக்கும்போது இந்த கலரில் இருக்குமா, கலர் மாறவே மாறாது. அதே மாதிரி தான் நீங்கள் செஞ்சு காட்ட போகிறேன். தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு முட்டைக்கோஸை வந்து தண்ணியில் போட்டு வேக வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணி வைக்கக்கூடாது, கரெக்டான தண்ணி வச்சுக்கணும். ஒரு 3/4 கிளாஸ் தலை 1/2 கிளாஸ் தண்ணி போதும். அளவுக்கு ஃபுல் ஸ்பீடில் வைக்காமல் கொஞ்சம் வந்து ஸ்டவ்வோட அளவு வந்து குறைச்சிட்டு வேக வைப்போம். பாதி அளவுக்கு இருந்தால் போதும். மூடி போட்டு மூடிடலாம். முட்டைக்கோஸ் வெந்துச்சா பார்க்கலாம். ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்படி இதோடைய முட்டைக்கோசுடைய அந்த வெள்ளை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கலர் மாறக்கூடாது. அந்த கலர்ஸ் மாறாமல் இருந்தால் தான் அந்த பொரியல் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். வதக்கிறதுக்கு 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒரு 10 பீஸ் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் போடுறவங்க போட்டுக்கணும். நல்லெண்ணெய் சட்டி காஞ்சோன்னே நல்லா சேர்த்துடலாம். எந்த காய் வேகும் போதும் உடனே உப்பு சேர்த்து வேக வைக்கக்கூடாது. நம்ம லாஸ்ட்டு இறக்க போகிற கொஞ்சம் முன்னாடி போட்டால் போதும். அந்த கலர் மாறாமல் இருக்கும். இதெல்லாம் நான் எங்கள் அம்மாட்ட இருந்து கற்றுக்கிட்டது. எங்கள் ஐமைன்னு சொல்லுவாங்க இதெல்லாம். நல்லெண்ணெய் இதுக்கு ஒரு 3.5 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கடுகு, எண்ணெய் மட்டும் கொஞ்சம் வேணுங்கிறது ஊற்றிக்கலாம். 3, 4, 5 ஸ்பூன் வரைக்கும் ஊற்றிக்கலாம். வெங்காயம் வதங்கணும், இந்த முட்டைக்கோஸ் வதங்கணும். பார்த்தீங்களா, எங்கள் அம்மாலாம் எல்லா சமையலுக்குமே எண்ணெய் ரொம்ப கம்மியாக சேர்ப்பாங்க. எண்ணெய் கம்மியாக சேர்ப்பாங்க, காரம் கம்மியாக சேர்ப்பாங்க. இந்த இவ்வளோ முட்டைக்கோஸுக்கு 1/2 கிலோ முட்டைக்கோஸு 2 பச்சை மிளகா போட்டுருக்கேன். இதெல்லாம் எங்கள் அம்மாட்ட வந்து நான் கற்றுக்கிட்டது. காரம்லாம் ரொம்ப சேர்க்க மாட்டேன் நானும். இப்போ இது கூட உப்பு போட்டுடலாம். வெங்காயம் சீக்கிரம் சுருளை வதங்கும். நம்ம இந்த மாதிரி சில்வர் பாத்திரத்தில் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்டவ்வோட ஃப்ளேமை குறைச்சிக்கலாம்.